ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எமி ஃபுட் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுரக்காய் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நல்லா பிஞ்சு சுரக்காயை பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சோறு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன சுரக்காய் எடுத்திருக்கேன். காற்றுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இஞ்சி, பூண்டு அதிகமாக இருக்கணும். ஸோ இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். குக்கர் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஆட் பண்ணால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிடுவோம். எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிடுவோம். இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சுரக்காய் ஆட் பண்ணிடுவோம். ஒரு 2 நிமிஷத்துக்கு சுரக்காய் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ ஒன்று நம்ம பார்த்து செய்கிறப்ப சோறு ரொம்ப டேஸ்ட்டாக வரும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா வதங்கிடுச்சு. இனி நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 பெரிய தக்காளி அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. காய்க்கு தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்குவோம். அப்போ சீக்கிரம் வதங்கிடும். அரிசி ஊற வச்சிருக்கேன். சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு 2 டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் கூட எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இனி கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இனி நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாம். அரிசி ஆட் பண்ணிவிட்டு ஒருக்க எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். ஸோ 2 டம்ளருக்கு 4 டம்ளர் அளவு தண்ணி கணக்கு வரும். நாங்கள் எங்கள் அரிசிக்கு பழைய அரிசி அப்படிங்கிறனால 1 டம்ளர் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணுவோம். ஸோ 2 டம்ளருக்கு நான் 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு அதிகமாக ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் சாதம் வெந்து வர்றப்போ கரெக்டாக இருக்கும். கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ சோறு இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீ மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா சின்ன அடுப்பில் தான் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஒரு 2 விசில் மட்டும் விட்டு ஆஃப் பண்ணிக்க போகிறேன். விசில்லாம் ஃபுல்லாக அடங்கிடுச்சு. நீ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நம்ம என்னைக்காவது சிம்பிளாக செய்யணும் அப்படின்னு நினச்சோமோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், தேங்க்யூ.